வணக்கம். என் பேர் ராஜேஸ்வரி. எனக்கு வந்து ஹை ஃபீவர் இருந்தது, உடம்பு பெயின், கோல்டு, காஃபு இது எல்லாமே இருந்தது. மூச்சு விட முடியாது. இந்த பிரச்சனைக்கு வேண்டி தான் நான் இங்கே வந்து அட்மிட் ஆனேன். இப்போ வந்து 2 நாள்லேயே வந்து எனக்கு நல்லா ப்ரீத்திங் நல்லா ப்ரீத்திங் இஷ்யூஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அப்புறம் சாப்பிட முடியாமல் இருந்தது. இப்போ வந்து இன்டேக் நல்லாவே சாப்பாடு இன்டேக் எடுத்துக்கிறேன் நான். பரவாயில்லாமல் இருக்குது. இப்போது வந்த 1 வீக்லேயே வந்து நல்ல ரெக்கவரி இருக்குது எனக்கு. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இங்கே வந்தீங்கன்னாவே வந்து கொஞ்சம் நல்லா ரெக்கவரி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.